மூச்சு என்று கூறுகின்றார்கள். பெருமை கொள் மனிதா, நீ தமிழன் என்று கர்வம் கொள். நீ தமிழ் தாய் பிள்ளை என்று வாய்ப்பளித்ததற்கு நன்றி. உயிரை வளர்ப்பதற்கு உயிர் எழுத்து, மெய்யை வளர்ப்பதற்கு மெய்யெழுத்து, உயிர்மையை வளர்ப்பதற்கு உயிர்மெய் எழுத்து என்று உயிரை ஊட்டிய சஞ்சனாவிற்கு எனது மனமார்ந்த வாழ்த்து. அருமை அருமை அருமை. உண்மையாகவே அந்த உணர்ச்சி பெருக்கோடு அந்த கவிதையை வழங்கியது நமக்கெல்லாம் தூங்கி கொண்டிருப்பவர்களை எல்லாம் தட்டி எழுப்புவது போல அத்தனை ஒரு இது. அவருக்கு பயிற்சி கொடுத்தவரை பாராட்ட வேண்டும், எழுதி கொடுத்தவரையும் பாராட்ட வேண்டும். மிக்க நன்றி. வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க. அடுத்தெல்லாம் நீங்களே எழுதணும். பார்த்தீங்களா, போட்டு வாங்குறது தான். பிரியதர்ஷினி வாருங்கள். என் தாய் தமிழ் மொழிக்கும் இங்கு கூடியிருக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவிதையின் தலைப்பு தமிழ் மொழி என் உயிர் மூச்சு. முத்த விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, பைந்தமிழே, நறுந்தமிழே, நற்றமிழே, இசைத்தமிழே, நாடகத்தமிழே, நாட்டிய தமிழே, மானே மரகதமே, தேனே திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே, பெற்றெடுத்த தாயே, தத்தெடுத்த தந்தையே, ஊற்றெடுத்த என் கவிதையை பூத்தொடுத்து தருகிறேன், செவிமடுத்து கேளுங்கள். அகிலமெல்லாம் அரசாளும் ஆதி மொழிகளுக்கு அன்னையாய் திகழ்வது எம்மொழி, செம்மொழி, செந்தமிழ் மொழி. கவிதையின் கீதத்தையும் கவிதையின் சொரூபத்தையும் தனக்கத்து கொண்டு தரணியில் பெருமை சொல்லும் மொழி எம் வீரமொழி. அகமகிழ புறமகிழ கற்று அறிவு மேலோங்க வாழ்த்து முழங்க பெற்ற அன்னை அன்னத்துடன் ஊட்டி வளர்த்த அன்பு மொழி என் தாய்மொழி. உளியால் செதுக்கினாலும் வலியை தாங்குவோமே தவிர மொழியை விட்டு கொடுக்க மாட்டோம். என் கடைசி மூச்சும் தமிழை மட்டுமே சுவாசிக்கும். என் கடைசி நிமிடமும் தமிழ் மொழியை மட்டுமே நேசிக்கும். நான் சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும். என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இன்று உங்களுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்கிறேன், எல்லாரும் சிந்தியுங்கள். ராமன் கொன்றான் ராவணனை, ராமன் கொன்றான் ராவணனை, ராமன் கொன்றான் ராவணனை. இந்த வார்த்தையை நீங்கள் எப்படி சொன்னாலும் ஒரே பொருள்தான் வரும். கொன்றான் ராவணனை ராமன், ராமன் கொன்றான் ராவணனை, கொன்றான் ராவணனை ராமன். இதுதான் நம் தமிழ் மொழியின் பேரழகு. எனக்கு வாய்ப்பளித்த அவையோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஆசிரியர் உங்களுக்கு வாய்த்திருக்கிறார். அந்த ஆசிரியரிடம் படிக்கும் அனைவரும் மிகச் சிறப்பானவர்களாக வருவார்கள். ஏனென்றால் வகுப்பில் இப்படித்தான் அவர்கள் விளக்கமாக தமிழை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் வருங்காலத்தில் நீங்கள் எல்லாம் நல்ல தமிழை கற்கப் போவது உறுதி. நல்ல தமிழில் மிகப்பெரிய அளவில் வளரப்போவதும் உறுதி. அதாவது உளியில் செதுக்கினாலும் உயிரை தருவோமே தவிர தமிழை தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம். அழகான வரிகள். வாழ்க வாழ்க நீவீர். சரவணன். அகில இந்திய தமிழ்ச்சங்க உறவுகளுக்கும் கவியரங்க தலைமைக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் என் உயிர் மூச்சு. என் மூச்சில் கலந்த தமிழே, மூத்த மொழியே, கன்னித்தமிழே, கனித்தமிழே, தங்கத்தமிழே, சங்கத்தமிழே, அன்னை தமிழே, அன்பு தமிழே, ஐந்தறிவு ஜீவனும் அம்மா என்று அழைக்கும் அதிசயமே, அழிவற்ற வளமே, விண்ணை முட்டும் உன் உயரமே. இப்போது நான் சொல்வது உண்மை தமிழ். தொல்காப்பியன் தந்த தொன்மை தமிழே, வள்ளுவன் வரி தந்த தெய்வத்தமிழே, கம்பன் காப்பிய தமிழே, ஔவையின் அறிவுரை தமிழே, பாரதியின் விடுதலை தமிழே, பாவேந்தரின் புரட்சி தமிழே, சுரதாவின் உவமை தமிழே, அண்ணாவின் எழுச்சி தமிழே, கலைஞரின் கவிதை தமிழே, கண்ணதாசனின் காதல் தமிழே,
பட்டுக்கோட்டையாரின் பாமரத் தமிழே, கவிக்கோவின் ஹைக்கூ தமிழே, கவிஞர் வாலியின் அவதாரத் தமிழே, வைரமுத்தின் வளமான தமிழே, அறிவுமதியின் காவியத் தமிழே, நெல்லை ஜெயந்தாவின் செம்மொழி தமிழே, பொன்குமார் ஐயாவின் அணிந்துரை தமிழே, தங்கத்தமிழின் கற்பனை தமிழே, பக்தி இலக்கியத்தில் நீ பாட்டுத் தமிழே, பகுத்தறிவு கழகத்தில் நீ அறிவுரை தமிழே, முக்காலமும் ஏமை மாறாத தமிழே, என் உயிரில் கலந்த மேலான தமிழே, இப்படி எல்லாம் போற்றும் எல்லையில்லா தமிழே, அகிலம் போற்றும் அழகு தமிழே, இப்போது சொல், நீ எனக்கு மூச்சு மட்டும் தானா? முற்றிலும் நீயே. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம். சரவணா, எல்லா தமிழையும் சொன்னீர்கள். சித்தார்த்த பாண்டியனின் சிங்கத்தமிழே என்று சொல்ல மறந்து விட்டீர்களே. வாழ்க நீவீர் வாழ்க. அணியான தமிழ் கவிதை வழங்க வனிதாவை அழைக்கிறேன், வாருங்கள். என் தாய் தந்தைக்கும் என் தாய் தமிழுக்கும் கவியரங்க தலைவர்களுக்கும் இருபால் கவிகளுக்கும் என் சிரம் சார்ந்த வணக்கங்கள். ஓரணு நாடி கூடி பல்கி பெருகி தொப்புள் கொடி மூலம் என் உதிரம் கலந்த என் அன்னை தந்த தமிழே என் உயிர் மூச்சு. உள்ளிருந்து உள்ளிழுத்த முதல் சுவாசம் தமிழ்தானே, தமிழ்தான் என் உயிர் மூச்சு. பஞ்சேந்திரியத்தால் உணர்பவள் நீயே, கண்வழி கலந்தவளே, கருத்தாய் மிளிர்பவளே, உதிரமாய் ஓடுபவளே, என இயக்கும் உந்து சக்தியே, நுண்ணிய நுகர்ச்சியானவளே, என்னுள் என்றும் எழுச்சியானவளே, முன்னமே உரைத்தபடி உள்மூச்சு வெளிமூச்சாய் கலந்தவளே, உன்னை தீண்டும் இன்பம் தோன்றி தூண்டுபவளே, பஞ்சேந்திரியங்கள் மட்டுமன்றி பூதமைந்தும் ஆனாயேனே, புவி எங்கும் தமிழ் என்னும் உன் பேச்சு மூச்சே, எங்கும் நீராய் நிறைந்தவளே, நீ என்று ஏது சுவாசம், தீயாய் என்றும் என்னுள்ளே கொழுந்து விட்டு எரிபவளே, வெட்ட வெளியாய் எங்கெங்கும் பரவி நிற்பவளே, என இயக்கும் பூதமைந்தும் ஆனாய் ஆனவளே, தமிழே நீயே என் உயிர் மூச்சு. அகமும் புறமுமாய் நின்றவளே, காப்பியமும் காவியமுமாய் நிறைந்தவளே, பத்தும் எட்டுமாய் உரைத்தவளே, புராணமும் பக்தி இலக்கியமாய் வாழ்வின் நெறிமுறை காட்டு என் உயிர் மூச்சாய் விளங்குபவளே, ஈரடியாய் மூ உலகை ஆளும் ஒரு குரல், ஒரு தமிழனின் குரல், உலக குரலால் குரல் வழி சென்று என் மூச்சு மட்டுமல்லாது அண்டத்தின் உயிர் மூச்சாய் ஆனாயே, நீ இல்லை எனில் எங்கனம் இமைப்பேன், எங்கனம் சுவைப்பேன், எங்கனம் அழைப்பேன், எங்கனம் பணிப்பேன், எங்கனம் உயிர்ப்பேன், எங்கனம் தளிர்ப்பேன், எங்கனம் சுகிர்ப்பேன். தமிழே நீதானே என் உயிர் மூச்சு. வாழ்க தமிழ், வாழ்க நற்றமிழ். தீயிலும் தோன்றி வந்து இன்பம் தரும் தமிழே, பாரதியை நினைவுபடுத்தும் அழகான வரிகள். அழகு. அழகான கவிதை தந்த வனிதாவிற்கு வாழ்த்து. வாழ்க வாழ்க. தங்கத்தமிழ் முதல் கவிதையை அரங்கேற்றிய இவ்வரங்கில் தங்கராஜ் பொன்ராஜ் அவர்கள், வாருங்கள் ஐயா, நிறைவு கவிஞராய் அரங்கேற்றம் செய்ய வருகிறார். வாருங்கள்.